தமிழ் மொழியை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு டைட்டில் தமிழில் பார்த்து தான் வந்திருப்பீங்க. ஆமாம், ஸோ பீஸ்ட் மொபைல்ஸ் கம்பேரிசன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த 20K to 25K அப்படிங்கிற ஒரு பட்ஜெட்டில் இந்த ரெண்டு மொபைலும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மொபைலுக்கும் அப்படின்னு பார்க்குறது செம்ம ஒரு ஃபைட் அண்ட் செம்ம டஃப்பான இது தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, கிட்டத்தட்ட எல்லாமே சேம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பெஸ்ட் அப்படிங்கிறது பார்க்கறது ரொம்ப கஷ்டமானது தான். ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற நம்புறேன். அப்படி என்ன மொபைல்ஸ்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா OnePlus Nord CE 5G. ஓகேவா, ரீசெண்டாக தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் வந்து பார்த்தா iQ Z3. ஓகேவா, ஸோ இந்த ரெண்டு மொபைலோட இதுதான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு மொபைலுமே இப்போ வந்து வேணா ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட்டில் கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் அந்த பீஸ்ட் மொபைல்ஸ் கம்பேரிசனை பார்த்து எது உண்மையான பீஸ்ட் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். iQ Z3 ஓட லான்ச் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 8ஆம் தேதி லான்ச் ஆயிருச்சு. அண்ட் வந்து OnePlus-ஓட டேட் ஜஸ்ட் 3 days தான். ஜூன் 11th வந்து வேணா லான்ச் பண்ணிட்டாங்க. ரெண்டுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. அதே மாதிரி தான் எல்லா ஒரு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லையுமே இருந்துச்சு. அதான் இதில் இருக்கிற பெரிய டஃப்னே சொல்லணும். ஸோ அப்டேட் பார்க்கும்போதுல ஐக்யூமே சரி OnePlus-மே சரி நல்லா தான் அப்டேட் கொடுப்பாங்கன்னு நம்புவோம். கொடுத்துக்கிட்டா இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அப்டேட் தவறாமல் வந்துடும். அண்ட் ப்ரைஸ் பார்க்கலாம். ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா iQ-ஓட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 19,990, 6GB RAM 128GB வேரியன்ட் வருது. OnePlus-ஓட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 22,999 ரூபா. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிளாக இல்லை. இப்போ அவைலபிளாக இருக்கிறது 12GB RAM அண்ட் 256GB வேரியன்ட் தான் இருக்குது. 27,990 ரூபாய்க்கிட்ட வந்துடுது. ஓகேவா, என்னடா 25 ரூபாய்க்குள்ள, அதாவது 25,000 ரூபாய்க்குள்ள பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போறீங்கன்னு கேட்டிங்கன்னா 25,000 ரூபாய்க்கு கீழே உள்ள மொபைல் தான் OnePlus இருக்குது. பட் இப்போ அவைலபிளாக இல்லை. அதெல்லாம் பற்றி வீடியோக்குள்ள பேசலாம். ஸோ வாங்க கம்பேரிசனுக்கு போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்குறது டிஸ்பிளே தான் பார்க்கணும். ஸோ டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா iQ-ல 6.58 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. OnePlus-ல 6.43 இன்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை. ஓகேவா, ஸோ டிஃப்ரெண்ட் வந்து பார்த்தா பெருசாக இல்லை. இதில் வந்து வின்னர்ஸ் அப்படிங்கிறது இல்லை, ட்ரா தான். ஸோ ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போதுல வெர்ஷன் 11 ஃபார் போத் மொபைல்ஸ். ஓகேவா, ஸோ இந்த ரெண்டு மொபைலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 11 ரன் ஆகுது. அண்ட் OnePlus-ல வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் OS அண்ட் வந்து iQ-ல FunTouch OS, விவோட சப் பிராண்டு. ஸோ ஓஎஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா OnePlus-க்கு தனி இதுதான். பட் FunTouch பிடிச்சவங்களும் இருப்பாங்க. ஸோ இதுவுமே ட்ரா தான். ஏன்னா இது வந்து ஓஎஸ் வச்சு எதுவுமே நம்ம வந்து வேணால் கணக்கு எது வின்னர் அப்படிங்கிற சொல்ல முடியாது. மூணாவது நம்ம பார்க்க வேண்டியது ப்ராசஸர். இதுதாங்க ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு இது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வாங்குற ப்ராசஸரை பார்த்து தான் வாங்குறாங்க. ஸோ iQ-ல வந்து பார்த்தீங்கன்னா Snapdragon 768G அப்படிங்கிற ஒரு ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. OnePlus-ல 750G Snapdragon ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பெருசாக எதுவும் டிஃப்ரென்ஸ் இல்லை. 7 சீரிஸ் தான். ஸோ நல்லா தான் இருக்கும். ஓகே, டீசெண்டாக இருக்கும். ரெண்டுமே பெருசாலாம் டிஃப்ரென்ஸ் இருக்காது. ப்ராசஸர் அப்படின்னு பார்க்கும்போது ஆக்டோ கோர் சிங்கிள் கோர் வந்து பார்த்தீங்கன்னா iQ-ல கொடுத்துருக்காங்க. OnePlus-ல டபுள் கோர் கொடுத்துருக்காங்க. இதில் தான் iQ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரியோவா இல்லை கிரைவோவான்னு ஸ்பெல்லிங் கரெக்டாக எனக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்னு தெரியல. ஸோ சைடில் வந்து நான் ஸ்பெல்லிங் போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா iQ-ல 475+ தான் கொடுத்துருக்காங்க. பட் OnePlus-ல 570+ கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ஒன் ஆஃப் த மிஸ்டேக் இன் iQ தான் நான் சொல்லுவேன். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எது வின் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆப்வியஸ்லி OnePlus தான் வின்னு. Adreno 620 அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 619 யூஸ் பண்ணியிருக்காங்க. OnePlus-ல 620 iQ-ல யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. Adrenoனா என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லாஸ்ட் வீடியோவில் பண்ணியிருப்போம். ஸோ முந்தி போன்ற வீடியோ முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மள்ட்ட இருக்கிற நாலாவது டிஸ்பிளேல நிறையா ஃபியூச்சர்ஸை பற்றி பார்த்துலாம். iQ-ல IPS LCD தான் கொடுத்துருக்காங்க. என்னதுல IPS LCD-யா? ஆமாங்க, எனக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருந்துச்சு. அண்ட் OnePlus-ல ஃப்ளூயிட் AMOLED கொடுத்துருக்காங்க. தான் AMOLED நல்லா இருக்கும். ஃப்ளூயிட் AMOLED நல்லா தான் இருக்கும். டிஸ்பிளேல ரெஃப்ரெஷ் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 Hz iQ கொடுத்துருக்காங்க. 90 Hz வந்து பார்த்தீங்கன்னா OnePlus கொடுத்துருக்காங்க. என்னதான் ரெஃப்ரெஷ் ரேட்டு கூட கொடுத்தாலும் அதோட டிஸ்பிளே IPS LCD தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னு தெரியல. ஸ்டார்டிங் ஸ்டேஜோட டிஸ்பிளே தான் இது. ஸோ AMOLED கொடுத்துருக்கலாம், நல்லாவா இருந்திருக்கும். ஸோ ரெஃப்ரெஷ் ரேட் வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கம்பேர் பண்ண முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா OnePlus தான் வின்னு. அஞ்சாவது நம்ம பார்க்க போகிறது டிசைனில் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த டிஃப்ரென்ஸும் இந்த மாதிரி தெரில. நல்லா தான் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது iQ தான் பிடிச்சிருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் தாராளமாக போய்க்கலாம். அண்ட் ஆறாவதாக பார்க்க போகிறது அண்ட் மெயினாக உள்ள கேமரா. ஸோ கேமரா தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரியர் கேமரா அப்படின்னா 64MP + 8MP + 2MP அப்படின்ட்டு ரெண்டு மொபைல்லையுமே இதே மெகா பிக்சல் தான் கொடுத்துருக்காங்க. இதில் தாங்க நிறைய டெஸ்டிங்ஸ் எல்லாம் தேவைப்பட்டுச்சு. ஸோ டெஸ்டிங் இமேஜஸ் வச்சு பார்க்கும்போது OnePlus தான் வின். ஏன்னா OnePlus-க்கு இருக்கிற ஒரு மகிமை அப்படிங்கிறது என்றைக்குமே அழியாது.
அவங்க வந்து வேணா ஆப்பிள்கே டஃப் கொடுப்பாங்க இல்லையா. ஸோ கிளாரிட்டி அவ்வளோ நல்லா இருந்துச்சு ஒன் ப்ளஸ் நாட் சிஇல. ஸோ ரியர் கேமரா கம்பேர் பண்ணும்போது ஒன் ப்ளஸ் தான் வின்னு. செல்ஃபியுமே 16 MP தாங்க ரெண்டுக்குமே. ஸோ அப்பச்சர் மட்டும் மாறி இருக்கு. f2.0 அப்பச்சர் வந்து பார்த்தா ஐக்யூவில் கொடுத்துருக்காங்க. அண்ட் f2.45 அப்பச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ்ல கொடுத்துருக்காங்க. கேமரா பற்றி சொல்லவே வேண்டாங்க, ஒன் ப்ளஸ் தான் வின்னு. ஸோ 8வது பார்க்க போகிறது பேட்டரி 4400 mAh வந்து பார்த்தா ஐக்யூவில் கொடுத்துருக்காங்க. அண்ட் 4500 ஒன் ப்ளஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு பெரிய டிஃப்ரென்ஸுமே இல்லை தான், பட் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா ஐக்யூல 50% வந்து வேணா 19 நிமிஷத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அண்ட் ஒன் பிளஸ்ல 30 மினிட்ஸ்ல 70% ஆயிடுது. ஸோ எது கூட அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், ஒன் பிளஸ் தான். எது வின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்க, ஒன் பிளஸ் தான் இதுலயுமே வின். ஒரு நிமிஷம், நீ என்ன ஒன் பிளஸே சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லைங்க அப்படிதான் கொடுத்துருக்காங்க. என்னதான் ஸ்பெக் வந்து ஈக்குவலாக இருந்தாலுமே உள்ள பார்க்கும் போதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் தான் இருக்குது. ஓகேவா. ஸோ சேனலில் மறக்காமல் நீங்கள் வந்து வேணா சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா, இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா, என்னோட பேர் வந்து வேணா சிவன் பரேன். நான் டெக் ரிலேட்டட் வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்தில் அந்த பெல் ஐக்கனில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதே மாதிரி சூப்பரான லேட்டஸ்டான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாஸில் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், டெலிகிராமில் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 9வது பார்க்க போகிறது ஸ்டோரேஜ் தான். ஸோ 128 வந்து பார்த்தா பேஸ் வேரியண்ட்டாக ரெண்டு இதுலையுமே கொடுக்குறாங்க. அண்ட் எக்ஸ்டர்னலாக உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் ஆனால் 1 TB வரைக்குமே வந்து பார்த்தா ஐக்யூவில் பண்ணிக்கலாம். பட் ஒன் ப்ளஸில் அந்த ஒரு ஆப்ஷனே கிடையாது, மெமரி கார்டு போகிற ஆப்ஷனே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான். ஏன்னா வந்து பார்த்தா அவங்க வந்து பார்த்தா ஆப்பிளுக்கு டஃப் கொடுப்பாங்க. ஸோ ஆப்பிளில் மெமரி கார்டு போட முடியாது. அதே மாதிரி தான் வந்து பார்த்தா இதுலையுமே. ஸோ பட் இருந்தாலும் அந்த மெமரி கார்டு போட முடியாதுங்கிறது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல் ஆகும் இல்லையா. அண்ட் ஒன் ப்ளஸில் வந்து பார்த்தா ரெண்டு வேரியண்ட் தான் இருக்குது, 128GB வேரியண்ட், அது மாதிரி 256GB வேரியண்ட் தான் இருக்குது. 512 கொடுத்துருந்தா ஒரு ஓகேங்கலாம். பட் ரெண்டு வேரியண்ட் தான் இருக்குது. அதனால ஸ்டோரேஜ் வைஸாக வின் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஐக்யூ தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ லாஸ்ட்டாக பார்க்கும்போது சென்சார் தான். சென்சார்ஸ் வந்து பார்த்தா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்து ஐக்யூவில் சைட் மவுண்டட் கொடுத்துருக்காங்க. ஒன் ப்ளஸில் இன் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ரொம்ப எல்லாம் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. அதாவது ஃபிங்கர் பிரிண்ட் ஓகே தான். ஓகேவா. ஓகே, ஃபைனலாக ப்ரைஸ் டிஸ்கஷன் பண்ணலாம். ஓகேவா. ஸோ ப்ரைஸ் ஐக்யூவில் 19,999 ரூபா பேஸ் வேரியண்ட், ஒன் ப்ளஸில் 22,999 ரூபா பேஸ் வேரியண்ட். பட் இப்போ வந்து பார்த்தா ஒன் ப்ளஸில் அந்த பேஸ் வேரியண்ட் அப்படிங்கிறது அவைலபிள் இல்லை. அது ஏன்னு தெரியல, கூடிய சீக்கிரத்தில் அவைலபிள் ஆகலாம். ஸோ அவைலபிள் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வேணா வாங்கிக்கலாம். பட் அவைலபிள் ஆகலை இது வரைக்கும். ஸோ இப்போ வந்து வேணா அது 27,999 ரூபாய்க்கு தான் இருக்குது. 12GB RAM 256GB வேரியண்ட் இருக்கு. என்னதான் இருந்தாலும் இந்த ஒரு கம்பேரிசனோட வின்னர் அப்படிங்கிறது ஒன் பிளஸ் தாங்க. ஸோ ஒன் பிளஸ்ல தான் பிரைஸ் கூட போகுது, 27,000 25,000 ரூபாய்க்கு மேலே போகுது அப்படின்னாலுமே ஓகே, இது வந்து வேணா ரீசனபிள் பிரைஸ் தான். பட் கூடிய சீக்கிரத்தில் அந்த ஒரு பேஸ் வேரியண்ட் அப்படிங்கிற கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான மொபைல் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ ஐக்யூ அப்படின்னா ஐக்யூமே ஓகே தான். நீங்கள் வந்து வேணா வாங்கினா ஜஸ்ட் நீங்கள் வந்து வேணா வாங்கிக்கலாம். ஐக்யூ வந்து வேணா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. 6GB RAM 128GB வேரியண்ட் 19,999 ரூபாய்க்கும், 8GB RAM 128GB வேரியண்ட் வந்து வேணா 20,999 ரூபாய்க்கும், 8GB RAM 256GB வேரியண்ட் வந்து வேணா 22,999 ரூபாய்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேவா. பட் இதில் உள்ள அந்த கம்பேரிசனில் வின் பண்ணது ஒன் பிளஸ் தான். உங்களுடைய சாய்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேட்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சது ஐக்யூவா ஒன் பிளஸா? மறக்காம அது வேணா ஓட் பண்ணுங்க. இதுக்குரிய ஆன்சர் நம்மளுடைய வர்ற டெக் நியூஸில் அதில் நான் இன்க்ளூட் பண்ணிடுறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டெக் நியூஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், ஆன்சரையுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ ஸ்டே டியூன் ஃபார் மோர் வீடியோஸ். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸோ இதே மாதிரி கம்பேரிசன் நம்ம பண்ணலாமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் எந்த மொபைல் பெஸ்ட் அப்படிங்கிறத. Stay tuned for more videos. Bye guys. Life is passion. Passion is not permanent. இந்த ரெண்டு மொபைல்ல எந்த மொபைல் நீங்க வாங்கலாம் அப்படிங்கறது உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மொபைலை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, வாங்கிக்கோங்க.